வணக்கம். நான் உங்கள் அக்குபஞ்சர் மருத்துவர் சாய் சுப்லட்சுமி கனகராஜ். இப்போ சளி பிரச்சனை இருக்குது, தொடர்ந்து இருமல் பிரச்சனை இருக்குது, இது தொடர்ந்துகிட்டே வந்துட்டுருக்கு. நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துமே இது சரியாகவே மாட்டேங்குது. அப்படிங்கும்போது உள்ளுக்குள்ள சளியை நம்ம வெளியேற்றும் பொழுது தான் அது சரியாகும். ஒன்று அது மோஷன் வழியாகவோ இல்லை வாமிட் வழியாகவோ நமக்கு வெளியேறும். நீர்க்கழிவுகள் அதிகமாக உடலில் தேங்கும் பொழுது தான் இந்த சளி பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். இப்போ இந்த கழிவுகளை நீர்க்கழிவுகளை நம்ம முற்றிலுமாக வெளியேற்றணும் அப்படின்னா அதற்கு உள்ளுக்குள்ளே எடுத்துக்கக்கூடிய கஷாயம், வெளியில் தைக்கக்கூடிய தைலம், இது ரெண்டுமே நம்ம செய்யணும். இப்போ உள்ளுக்குன்னு எடுத்துக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சித்தரத்தை, அதிமதுரம், இந்த மாதிரியான பொருட்களை நம்ம கொதிக்க வச்சு, தண்ணியில் கொதிக்க வச்சு, வெறுமனே நம்ம தண்ணி குடிப்போம் இல்லையா, ஹாட் வாட்டர் குடிக்கிறோம் இல்லையா, அந்த ஹாட் வாட்டர்லேயும் போட்டு வச்சிருந்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வரலாம். சித்திரத்தையே கஷாயமாக வச்சு கூட நம்ம குடிச்சிட்டு வரலாம். இந்த சித்திரத்தை அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியலை அப்படின்னா அது ஒரு வேர் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இதுதான் பார்த்தீங்கன்னா சித்திரத்தைன்னு சொல்லுவோம். ஒரு ரெட்டிஷ் கலராக, ஒரு லைட்டாக ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி இந்த வேர் தான் இது. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணியில் போட்டும் குடிக்கலாம், இல்லை நல்லா தட்டிட்டு ஒரு தண்ணி வச்சு கொதிக்க வச்சு நம்ம அதை நம்ம எடுத்துட்டு வரலாம். அதே மாதிரி அதிமதுரம்ங்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு வேர் இந்த மாதிரி தான் இருக்கும்.